guys, welcome back to gaming. என்னடா பார்க்க போற அப்படின்னு கேட்டிங்கன்னா லோன் உல்ஃப் மோடில் ஒன்லி யூஎம்பி கைஸ். நீங்கள் இன்னும் கேமிங் வித் நிஞ்சா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க கைஸ். ஓகேவா கைஸ், ஃபஸ்ட்டு அடிச்சிட்டான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக. ரெக்கார்டரை ஆன் பண்ண போகிறேங்க, ஆன் ஆகல. செகண்ட் ஆன் பண்ண டக்குன்னு அடிச்சிட்டான் பைக்கு வரேன். ஓகே கைஸ், நீங்கள் இன்னும் கேமிங் வித் நிஞ்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆலில் வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி கைஸ். கிராக்கர்ஸ்லாம் சேஃபாக விடுங்க. ஓகே கைஸ், லைக் பண்ணிட்டு பாருங்க பார்க்குறவங்க. ஐயோ கைஸ்னா கைஸ், அத்தனை சாடு போச்சு. கண்ணு புகஞ்சிருச்சு. வருவேன் ஐய், என்ன உனக்கு ஹெட்ஷாட் கைஸ். ஆனால் ஓபி கைஸ். இந்த மெசேஜ் வேற கைஸ் அடிக்கடி வருது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஎம்பி சேலஞ்சு கைஸ், ஒன்லி யூஎம்பி. இது பாருங்க, செம்ம ஹெட்ஷாட், வேறு லெவலு கைஸ். ஆனால் வேறு லெவல். நம்ம புது இன்ட்ரோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வீடியோக்கு இன்ட்ரோ வராது, இதுக்கு அடுத்த வீடியோக்கு இன்ட்ரோ வரும். ஏதாச்சும் நல்ல பாட்டை வைக்கணும். நல்லாவே வேணாம் அந்த பாட்டு கைஸ். என்ன கைஸ் ஈஸியாக முடியுது. பொண்ணு செம்ம பாட்டு கைஸ். ஆனால் பச்சை பாட்டு டக்குன்னு முடிச்சாச்சு. நம்ம இன்னொரு வீடியோ இன்னொரு மேட்சோட ரெக்கார்ட் பண்ணலாம். தலை காமிச்சாலே ஹெட்ஷாட் தாங்க. யாருக்கிட்ட போடி வெளியே போகும். ஈஸியாக முடிஞ்சிட்டு வைக்கணும் இந்த மேட்ச்சு. நம்ம இன்னொரு மேட்ச் ரெக்கார்ட் பண்ணலாம். நம்ம இன்னொரு மேட்ச்சுக்குள்ளேயே வந்தாச்சு. இன்னொரு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு எதுக்கு வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். எங்கே கைஸ் அவன்? நெருப்பு கன் சேலஞ்ச் ஆடா நீ. நாங்களாம் ஹெச்ஆர்டிக்கே லெஜெண்ட்ரா. நாங்கள் ஹெச்ஆர்டிக்கே லெஜெண்ட்னா ஹெச்ஆர்டிக்கே லெஜெண்ட்ரா பெரிய காத்தணுமா அப்படின்னு கேட்கலாம். சும்மா கைஸ், நாங்கள் 0 டேமேஜ். அடுத்து நம்ம ஃப்ளேம் த்ரோவர் கன் சேலஞ்ச் போடலாமான்னு சொல்லுங்கள், போட்டுருவோம். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் இல்லை, டபுள் விக்டர் பவர் ஆஃப் யூஎம்பி கைஸ். ஓபி. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் பவர் ஆஃப் யூஎம்பின்ட்டு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கட்டா, நீங்களே இப்போ பார்த்துக்கோங்க. பவர் ஆஃப் யூஎம்பி கைஸ். இது டபுள் டேட்டா ஃபுல் டேமேஜ் ஸ்கின் கைஸ். அது டபுள் டேமேஜ் ரேஞ்ச் ஸ்கின் கைஸ். ஆனால் நாங்கள் ஷீல்டு போடுவோண்ட சார்ஜர்லையோ அதுக்குள்ளே அதில் போட்டு இந்த பக்கம் வந்துடலாம். போடுங்க கைஸ். ஓகே கைஸ், ஓகே இந்த சார்ஜ் கைஸ். இந்த பக்கி யாருக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. அந்த எந்த இதுவாக இருந்தாலும் கிரானேடு இப்படி போட்டு ஃபஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபயர் கைஸ், செகண்டு இந்த இது, தேர்டு வெயிட் பண்ணுங்க. நீங்கள் க்ளோவால் எப்படி போடுவீங்க அது மாதிரி போடுவாங்க. சொல்ல வரல ஆனால் அதான் கைஸ். இருங்க, அவனுக்கு இருந்தாலும் இந்த பக்கம் தான் வந்தான். இந்த பக்கம் இல்லை, அவன் நம்ம ஷார்ட்டில் ஏறுவான்னு பார்த்துட்டு இருக்கான். கிஃப்ட்டு நான் அழுத்திடலான்ட்டு. நிறைய யார் எங்கடா இருக்கு? அம்மாடியோ கைஸ், அம்மா ஐயோ கண்ணு கைக்கல. ஐயோ கைஸ் தேவையில்லாமல் கன்று ரீலோட் பண்ணுறேன் கைஸ். போடுங்க கைஸ். அவன் டபுள் விக்டார் பாட்டு. ஃபஸ்ட் ரவுண்ட் செக் பண்ணி பார்த்தான், செகண்ட் ரவுண்ட் டபுள் விக்டாரே எடுத்துட்டான். ஹாப்பி தீபாவளி கைஸ். ஆனால் பட்டாசுலாம் சேஃபாக வெடிங்க எல்லாரும். நான் காலையிலே வெடித்து முடிச்சிட்டேன். கைஸ் என்ன கைஸ் இது அழுத்துறான் கைஸ் கிட்டுன்னு. எவ்வளோவா ஏச்சா டெய்லியா கெட்டுன்னு அழுத்துறான் கைஸ். இந்த மேட்ச் நான் ஜெயிக்காமல் விட மாட்டேன். டபுள் விக்டாரா இல்லை யூஎம்பியான்னு பார்ப்போம். யோ டேய்
விட மாட்டேன்டா உன்னை கைஸ். பக்கு கைஸ், அவ்வளோ பிளட் போச்சு கைஸ். ஐயோ நம்ம இந்த பக்கம் ஏறவே கூடாது. அன்ராசி பிளேஸ் ராசியே இல்லை. நம்ம இந்த பக்கம் போவோம். ராசியே இல்லாத கண்டிப்பாக இங்கே தான் நிற்பானா? இங்கே இல்லை, கண்டிப்பாக மேலே ஏறிட்டு இருக்கான். வரான். தயத்தக்கன்னு நம்ம ஓடணும். ஐயோ பின்னாடியே வரானே. டே உனக்கு என்னடா வேணும்? ஓப்பன்லேருந்து மெடிக்கி சுத்தம். அப்போ மேலே இருக்கான். அப்படியே எனக்கு மேலே இங்கே வாடா. இங்கே இருக்கான்டா. இப்போ வாடா லெஜெண்டுடா. பாடியோ கைஸ், எப்படியோ ஹெட்செட் அடிச்சாச்சு. எப்படியோ ஹெட்செட் அடிச்சிட்டோம். அவன் கில்லிலே இல்லை, ஆகாஷ் பேர். கில்லிலே இல்லை, பாட்டு. பா ஜஸ்ட்டு கைஸ் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போகும். ஓடுங்க. யூஎம்பி தான் கைஸ் கெத்து. யூஎம்பி போல் வராது கைஸ். ஆனால் வா, நீங்கள் இன்னும் கேமிங் வித் நிஞ்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான ஆனில் வச்சுக்கோங்க. பாய் கைஸ், பாய்.